இன்றைக்கி நான் லவ்லோலிக்காவை பிக்கிள் பண்ண போகிறேன். லவ்லோலிக்காவை நல்ல கழுவி தண்ணியெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாயை 2 கீறியிருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, காயத்தூள், வெந்தயத்தூள், போட்டு அப்புறமா இந்த பச்சை மிளகாயை வதக்க போடணும். அதில் இந்த கழுவி வச்சுருக்க லவ்லோலிக்காவை போடணும். வதங்கிடுச்சு. இனி இதை கோரி வச்சுட்டு அதை கோரி வச்சுருக்கேன். இனி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஃப்ளைமை லோ பண்ணிவிட்டு அதில் 2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டும் போட்டு நல்லா திளைக்க விடணும். இது நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இனி இதில் உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்புறமா இந்த வசக்கி வச்சுருக்க லவ்லோலிக்காவை அதில் கொட்டணும். கொட்டி 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ், போட்டு ஒரு சின்ன பீஸ் வெல்லத்தையும் போடணும். நல்லா கிளறி கொடுத்து சால்ட்டெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். லவ்லோலிக்கா பிக்கிள் சரியாயிடுச்சு.